Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது மூக்கடைப்பு, மூக்குல இருந்து தொடர்ச்சியா நீர் வடிதல், சளி, இருமல் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு ரெமெடி நீங்க எடுக்கும்போது கண்டிப்பா அதுல இருந்து உங்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்குங்க. நமக்கு சளி, இருமல் ஏற்பட்ட உடனே நம்ம டாக்டர்கிட்டயோ இல்ல மெடிக்கல்ல மாத்திரை வாங்கி சாப்பிடுறதோ அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய சில இன்கிரீடியன்ஸ் வச்சு நம்ம ஹோம் ரெமெடி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா அதுல இருந்து முழுமையான தீர்வு கிடைக்கும், எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாம. ஏன்னா நம்ம உடம்பு நமக்கு சில நோய்கள் வரும்போது அதை எதிர்த்து போராடுறதுக்கு தயாரா இருக்கும். ஆனா நம்ம பாத்தீங்கன்னா ஊசி போடுறதாலேயோ அல்லது மாத்திரைகளை சாப்பிடுறதுனாலயோ அது எதிர்த்து போராடக்கூடிய தன்மையே இல்லாம போயிரும். இதனால எப்போ நமக்கு எந்த நோய் செஞ்சாலும் உடனே ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்படும். சோ அதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி ஹோம் ரெமெடியை ப்ரிப்பேர் பண்ணி நீங்க எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம உடல் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். சோ இந்த ரெமெடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்னென்ன அப்படின்னு பாக்கலாங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு நான் எடுத்துக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம். இந்த வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் அளவுக்கான எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி இந்த ஒரு துண்டு அளவுக்கான எடுத்துக்கிட்டா போதும். இப்ப சின்ன வெங்காயத்தை நல்லா தோலை உரிச்சு எடுத்துட்டு நான் சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி இஞ்சையும் தோலை நீக்கிடணும். கண்டிப்பா தோலை நீக்கிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். சோ அதையும் நான் தோலை நீக்கிட்டு சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்ப எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. அதுல ஒரு பாத்திரத்தை வச்சு அதுல 1 கிளாஸ் அளவுக்கான நம்ம தண்ணியை கொதிக்க வைப்போம். இதுல நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சின்ன வெங்காயம் அதை ஃபர்ஸ்ட் போடலாம். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இஞ்சியை போட்டுக்கலாம். இப்போ நாட்டு துளசி ஒரு 5-6 துளசிக்கான நான் எடுத்து வச்சிருக்கேன். சோ இப்போ இதையும் சேர்த்து போட்டுக்கலாம். இப்ப நல்லா கொதிக்க விடுங்க. இது இந்த 1 கிளாஸ் தண்ணி 1/2 கிளாஸ் தண்ணி அளவு ஆகணும். சோ அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப நான் வெங்காயத்தை எடுத்து காமிக்கிறேன். இது இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கணும். சோ இப்ப இத வடிகட்டி எடுத்துக்கலாம். சோ இப்போ நான் வடிகட்டி எடுத்துட்டேன். இதுல ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கான தேன் சேர்த்துக்கலாம். இப்ப இத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரிங்கை நீங்க எப்ப எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க இந்த ட்ரிங்கை எடுத்துக்கோங்க. பகல்ல எடுக்க கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எடுக்கலாம். நைட் எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்லா நம்ம உடம்புல வேலை பார்க்கறதுக்கு தக்கன இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சளியை காலையில மோஷன் வழியா வெளியேற்றும். நாள்பட்ட சளி, அதாவது நம்ம சளியோ இருமலோ இல்ல மூக்கடைப்போ இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது உடனே நம்ம மெடிக்கல்ல போய் மாத்திரையோ இல்ல இன்ஜெக்ஷன் போடுறதுனாலயோ அந்த சளி ஃபுல்லா தேங்கி நெஞ்சில கட்டி இருக்கும். சோ இது வறட்டு இருமலை ஏற்படுத்தும். அடிக்கடி சளி பிடிக்கக்கூடிய பிரச்சனையை ஏற்படுத்தும். நீங்க இந்த மாதிரி ஹோம் ரெமெடி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து உங்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராது. இந்த ரெமடியை நீங்க ஒரு 3 நாட்கள் தொடர்ச்சியா கட்டாயமா எடுக்கணும். அதாவது ஃபர்ஸ்ட் வாட்டி எடுத்ததும் சளி, இருமல், மூக்கடைப்பு சரியாகிட்டாலும் இத 3 நாள் நீங்க தொடர்ச்சியா எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சளியும் வெளியேற்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கலாம். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அப்படி இந்த வீடியோ லைக் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.